கன்னியாகுமரியில் ஒரு குட்டி மாலத்தீவு. ஆமாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இந்த பீச்சை பற்றி அப்படி தான் சொன்னாங்க. இது வந்து மாலத்தீவு மாதிரி இருக்குது, கன்னியாகுமரியில் வந்து ஒரு மாலத்தீவு மாதிரி பார்க்க ஒரு பீச் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகே, அது என்ன பீச் அப்படின்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்ட்ஸுங்கள்ட்ட கேட்டப்போ, சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமா சேர்ந்து இந்த பீச்சுக்கு வந்தோம். இந்த பீச்சுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா லெமூர் பீச், கணபதிபுரம் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நாகர்கோவிலேருந்து வெறும் 12 கிலோமீட்டர் தூரத்துலேயே இருக்குதுங்க அந்த பீச்சு. வாங்க நம்ம பீச்சை பார்ப்போம். ஜாலியாக ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து நாங்கள் கார் எடுத்துகிட்டு அந்த பீச்சுக்கு போனோம். போகிற வழியில் பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகான தென்னந்தோப்புக்களெல்லாம் இருக்குது. அதை பார்க்குறதுக்கு செமத்தனமாக இருந்தது. இது இந்த ரோடு பார்த்திங்கன்னா கணபதிபுரத்துலேருந்து நீங்கள் பீச்சுக்கு போகிற ரோடு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 கிலோமீட்டர் இருக்கும். இந்த ரோட்டில் நீங்கள் இது பண்ணிங்கன்னா கடைசியில் இருந்து பீச் இருக்குது. வாங்க நம்ம அந்த பீச் என்ட்ரன்ஸை பார்ப்போம். இப்படி ஒரு போர்டு வச்சுருக்காங்க, இந்த பீச்சை பற்றி எழுதியிருக்கிறாங்க. என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் சொன்னாங்க இது வந்து ஒரு மாலத்தீவு மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு, நான் அதை நம்பலை. ஆனால் இங்கே வந்து பார்த்தப்போ அது உண்மைதான் அப்படின்னு தோணுச்சு. வாங்க அந்த அழகை பார்க்கலாம். உண்மையிலே இது ஒரு குட்டி மாலத்தீவுன்னு சொன்னால் அதுக்கு மிகையாகாது. ஏன்னா அந்த கடலோட அழகு அப்படி தாங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்ட்டு. இதை பார்க்குறதுக்கு 1000 கண்கள் வேணும், அந்த அளவுக்கு இருக்குது. ஒரு பொல்யூஷன் கிடையாது, ஒரு டஸ்ட்டு கிடையாது. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒரு 2 மணி நேரம் இந்த பீச்சில் நல்லா என்ஜாய் பண்ணோம். அதுக்கப்புறம் நாங்கள் இந்த பீச்சை விட்டு கிளம்பிட்டோம். எங்களுக்கு இந்த பீச் ரொம்ப பிடிச்சிருந்து, உங்களுக்கும் இந்த பீச் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தால் அதை கமெண்டில் சொல்லுங்கள், மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இன்னும் இதே போல் ஒரு நல்ல வீடியோட உங்களை மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களிருந்து விடைபெறுவது உங்கள் டிராவல் வித் ஜான்.